ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு LOGHANVLOGS. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தேனி ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்மில் தான் போய்கிட்டு இருக்கோம். பிளாட்ஃபார்மை பாருங்கள், டைல்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. சைடு காம்பவுண்ட் ஒட்டி செடியெல்லாம் வளர்க்குறாங்க. இப்போ நம்ம எதுக்கு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனியில் இது இன்ஜின் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ட்ரெயின் இன்ஜினு அந்த நிற்கிது பாருங்கள். இது நான் ஆட்டோ வண்டி மாதிரி என்னமோ இருக்குது. சரி விடுங்க, பாருங்கள் இன்ஜின் பாருங்கள். பக்கத்தில் வந்துட்டோம். வாவ், இன்ஜின் பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப க்ளீனாக இருக்குது பாருங்களேன். இந்த தூசி இல்லாத மாதிரியே இருக்குது. நீங்கள் பாருங்கள், ரூஃப் எல்லாம் போட்டாங்க, ஃபுல்லாக பிரிட்ஜெல்லாம் போட்டாங்க. ஏஸ் திஸ் இஸ் டைம் டு எக்ஸ்ப்ளோர் த பிரிட்ஜ். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன சென்னை வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த நம்ம தேனிலும் பிரிட்ஜை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம் அப்படின்னு. பாருங்கள், சொன்ன மாதிரியே தேனி பிரிட்ஜில் இருக்கட்டும். டைல்ஸ் எல்லாம் போட்டாங்க பிரிட்ஜில். ஓகே, நீங்கள் பாருங்கள், பிரிட்ஜு மேலே நிற்கிறோம். எவ்வளோ ஹைட்டுன்னு பாருங்கள். இங்கே இருந்தால் நம்ம வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அந்த ரூஃப் மேலெல்லாம் தெரியுது. சைடில் அப்படியே காற்றெல்லாம் அப்படியே ஜில்லுன்னு அடிக்குது. அப்படியே அந்த மலையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. ட்ரெயின் கிளம்பிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ட்ரெயின் கிளம்பிருச்சு. அப்புறம் எல்லோரும் வீடியோ எடுக்கிறாங்க. நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேருன்னு சொல்லும்போது ஓரளவு கம்மியாக தான் இருக்காங்க. பீப்புள்ஸ் அவ்வளோ பேர்லாம் இல்லை. பாருங்க, அவ்வளோதான். ட்ரெயின் போய் கொண்டு இருக்கிறது. போயிட்டே இருக்கு ட்ரெயின். இந்த ஹாரன் சவுண்டு காதெல்லாம் கிளியும். பாருங்க, சூப்பராக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா, அங்கே போய் அப்படியே ட்ரெயின் அந்த இது ட்ராக் மாற்றி விடுவாங்க. ட்ராக் மாற்ற போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், ட்ராக் மாற்றிட்டாங்க. அவ்வளோதான், அப்படியே போயிடுச்சு ட்ரெயின். அங்கே போனே அப்படியே டக்குன்னு போயிடுச்சுட்டாங்க. இது என்னன்னு எனக்கு தெரியலை. மேபி இதுக்குள்ளே இன்ஜினியர் தான் உட்காந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆட்டோ மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோவோட நம்ம எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பாய்.